Hi guys, welcome to Tamil Hacks. In the video, we will see Java learning tutorials. So, already we upload Java basics video and Java advanced concepts. Video upload. We will see concepts. And the concept apply and program in the video. And in the video, our sponsor Nostra Pro app. This is one of the sports prediction game app. Football, cricket, kabaddi, basketball, and all sports games. If you answer simple questions, you can answer cash money and price. That is your bank account or pay team. Just in the app description, you can link the download and install. You can get 100 rupees bonus amount. And the money you can directly use. And in the app, you can use iOS, Android, computer ellathilume irukku. Okay guys, nama vandu nammaloada video va continue pannuvom. So nama nammaloada programming tutorial ku la enter avom. Let's get started. Nama nammaloada coding start pannalam. So, we have learned a lot of concepts. Now, we have to practice coding first. We have doubts. That's why we start logical thinking. Now, you வந்து ஒரு app, நினைக்கிறீங்க கேம் பண்ணனும்னு நினைக்கிறீங்க இல்ல வெப்சைட் பண்ணனும்னு நினைப்பீங்க பண்ணுவீங்க யாருக்காவது தேவைப்படும் அவங்க வந்து உங்ககிட்ட app பண்ணி தர சொல்வாங்க நீங்க பண்ணி தருவீங்க இல்லாட்டி ஒரு problem இருக்கும் ஒரு இடத்துல அதை solve பண்றதுக்காக இந்த மாதிரி applications பண்ணுவீங்க. So, ஒரு விஷயத்தை லாஜிக்கா திங்க் பண்ணி எப்படி நீங்க பண்ணணும் அப்படிங்கற அந்த ஒரு ஸ்கில்ல நீங்க டெவலப் பண்ணணும் அப்போ லாஜிக்கல் திங்கிங் நீங்க பிராக்டீஸ் பண்ணணும் அதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு கிட்ட தியரியா சொல்றாங்க இந்த மாதிரி வாயில இதுக்கு நீ ஆப் பண்ணுன்னு சொல்றாங்க அப்போ அவங்க தியரியா வாயில சொல்றதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்க கோடிங் எழுதி அதை ஆப்பா மாத்தணும் அதுக்கு எந்த மாதிரி கோட் எழுதணும் எந்த மாதிரி திங்க் பண்ணணும் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கற knowledge தான் நாம டெவலப் பண்ண போறோம் So, we will practice the programs and we will logical thinking knowledge. And we will understand the work. We will start the code. This is best practice we start with pattern programs. And I told you that you have basics, you can learn the basics. This is a complete program. So, if you know basics, you can the programs. So, basics are basics. And patterns, we will talk about patterns. Different patterns. How do you generate it? Example edachu or scenario kuduthaanga na eppadi neengala and pattern create pandrathu endha order la vena create pandrathu indha mari neenga generate pannanum appadina ungalku vandu thinking power adhigama irukkanum maathi maathi neenga yosikkanum so indha practice ku ellathukume indha program helpful ah irukum example ku ipa paathom appadina na enna pandren appadina 1 1 2 1 2 3 1 2 3 1 2 3 4 1 2 3 4 5 இந்த மாதிரி நான் வந்து அவுட்புட்ல பிரிண்ட் பண்ணனும்னு நினைக்கிறேன் சோ இந்த மாதிரி ஒரு புரோகிராம் நீங்க அவுட்புட்ல திங்க் அதாவது பிரிண்ட் பண்ணனும்னு நினைக்கிறீங்க அப்ப நீங்க என்ன பண்ணலாம் அப்படினா பேசிக்கா பிரிண்ட் ஸ்டேட்மென்ட் போட்டு இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணிடுவீங்க அதாவது ஃபர்ஸ்ட் பிரிண்ட் ஸ்டேட்மென்ட்ல 1 செகண்ட் பிரிண்ட் ஸ்டேட்மென்ட்ல 1 2 அந்த மாதிரி போட்டு பிரிண்ட் பண்ணிடுவீங்க ஆனா இந்த வேல்யூ மாறிக்கிட்டே இருக்கும் எக்ஸாம்பிளுக்கு இப்ப நான் 2 ன்னு சொன்னேன் அப்படினா எனக்கு இந்த முதல் ரெண்டு லைன் வரைக்கும் தான் பிரிண்ட் ஆகணும் Engine sonna matana full of print agano. Suppose moon in sonana, moon working print agano. Nal engine sonana and nal engine matana print agano. Idepri achieve under there. In the mari different input decay the marina machu panda katakano. So Ungaliku own our code elderno and the marlang veno abdina in the mari questions and a manaria practice panla, either a logic and a understand panla. Idelame and Allah Purunjicha bina will go on the pinna di rumbaway helpful arco and own program selden you start panella. So in the mari nama or patterns print pananum appadina namalukku vandu rendu logic theva onnu vandu row innonu vandu column yena row column appdin solren appadina nama endha mari or
அப்ளிகேஷன் பண்ணுறதா இருந்தாலும் பேசிக்காக நம்ம ரோ காலம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அது உங்களுக்கு நிறைய இடத்துல யூஸ் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு ரோ காலம் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஸோ இப்போ நீங்கள் காலேஜில் பெஞ்சில் உட்காந்துருக்கீங்க, இல்லை ஸ்கூலில் உட்காந்துருக்கீங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா எல்லாத்தையும் ஒரு ஆர்டரை அரேஞ்ச் பண்ணுவாங்க. அதாவது இந்த மாதிரி இந்த ரெட் லைன் போட்டிருக்கல, ஸோ இந்த மாதிரி வரதெல்லாம் ரோஸ், அப்புறம் இந்த க்ரீன் லைன் போட்டிருக்கல, இந்த மாதிரி வரதெல்லாம் காலம்ஸ். ப்ரோக்ராம்லேயும் நம்ம நிறைய இடத்துல இந்த ரோ காலம் லாஜிக் யூஸ் பண்ணுவோம். ஸோ ஒரு லைன் நம்ம ஆன்சர் கொண்டு வரணும்னா ஒரு ரோ யூஸ் பண்ணுவோம், ரெண்டு லைனில் ஆன்சர் கொண்டு வரணும்னா ரெண்டு ரோ யூஸ் பண்ணுவோம், மூணு நாலு அஞ்சு அஞ்சு லைனில் நம்ம ஆன்சர் கொண்டு வரணும், அஞ்சு லைனுமே ஆன்சர் கொண்டு வரணும்னா அஞ்சு ரோ, ஸோ பத்து லைனில் ஆன்சர் கொண்டு வரணும்னா பத்து ரோ, அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி காலம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் காலத்தில் மட்டும் வேல்யூ வரணும்னா காலம் ஒன் மட்டும் யூஸ் பண்ணுவோம், எனக்கு ஃபர்ஸ்ட் காலம் செகண்ட் காலம் வரணும் அப்படின்னா நம்ம ரெண்டு காலம் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு புரியலைன்னா பரவாயில்ல, இப்போ நான் நெக்ஸ்ட்டு எக்ஸாம்பிள் வச்சு எக்ஸிக்யூட் பண்ணி பாட்டுவேன், அப்போ உங்களுக்கு நல்லா புரியும். ஜஸ்ட் பேசிக்காக ரோ காலம் இப்படி தான் இருக்கும், அதான் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இது எப்படி நம்ம கோடிங்கில் அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னா, நான் வந்து லூப்ஸ் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து ரோ வேல்யூ தெரியணும், காலம் வேல்யூ தெரியணும், இன்ட். ஸோ ரெண்டுமே நம்பர் அப்படின்றனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இன்ட் ரோ அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணுறேன், எக்ஸாம்பிளுக்கு ஃபைவ் கொடுக்குறேன். அண்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இன்ட் COLUMN காலம்னு ஒன்று கிரியேட் பண்ணுறேன், எக்ஸாம்பிளுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபைவ் கொடுக்குறேன். சிம்பிள். ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு புரியணுமே அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஒவ்வொரு வாட்டியும் ரோக்கு ஏற்ற மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி வேல்யூ பிரிண்ட் ஆகணும். ஸோ அதனால நான் லூப் யூஸ் பண்ண போகிறேன். நான் அஞ்சு வாட்டி லைன் போட்டு டைப் பண்ணுறதுக்கு பதிலாக லூப் யூஸ் பண்ணலாம். லூப் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம், ஒரே விஷயத்த நம்ம நிறைய வாட்டி பண்ணுறோம் அப்படின்னா லூப் யூஸ் பண்ணலாம். இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம், நிறையா லைனில் பிரிண்ட் பண்ண போகிறோம். ஸோ தனித்தனியாக கோட் எழுதுறதுக்கு பதிலாக ஒரே ஒரு லூப் கிரியேட் பண்ணி அதில் நம்ம கோட் எழுதலாம். ஸோ ஃபார் உள்ளே போயிட்டு நான் எங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா ரோலை ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இல்லாட்டி நம்ம இட்ரேஷன் வேணும். ஸோ எத்தனை வாட்டி நடக்குது அப்படின்ட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கவுண்ட் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஸோ நான் ஏன் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கவுண்ட் greater than or equal to row. next என்ன பண்ணலாம் அப்படின்னா கவுண்டை இன்க்ரிமெண்ட் பண்ணலாம். ஓகே, ப்ராக்கெட்ஸ் ஓப்பன் பண்ணலாம். அதாவது இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா கவுண்ட் அப்படின்ற ஒரு புதுசாக கொண்டு வந்திருக்கேன், அண்ட் கவுண்ட்டையும் ரோவையும் செக் பண்ணுறேன், அண்ட் இங்கே கவுண்டை ப்ளஸ் ப்ளஸ் பண்ணுறேன். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ உங்ககிட்ட அஞ்சு ரோ இருக்குது, அதாவது ரோ ஒன், ரோ டூ, ரோ த்ரீ, இந்த மாதிரி அஞ்சு ரோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை நீங்கள் கவுண்ட் பண்ணணும். இன்னும் ரியல் டைம் எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஏதாச்சும் மால் இல்லாட்டி சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. ஸோ ஏதாச்சும் மால்குள்ளே போனீங்க அப்படின்னா என்ன இருக்கும், ஒரு பதினஞ்சு கடை, ஐம்பது கடை, நூறு கடை, இந்த மாதிரி கடையாக இருக்கும். உங்ககிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எத்தனை கடை இருக்குது அப்படின்னு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மால்குள்ளே போவீங்க இல்லாட்டி சூப்பர் மார்க்கெட்குள்ளே போவீங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பெரிய ஸ்டோருக்குள்ளே போவீங்க. போயிட்டு இங்கே இது வந்து ஒரு கடை நம்பர் ஒன், இது வந்து நம்பர் கடை நம்பர் டூ, இது வந்து ஒரு கடை நம்பர் த்ரீ, அந்த மாதிரி நீங்கள் எண்ணிட்டே போவீங்க. கடைசியாக எண்ணி முடிக்கும் போது ஐம்பதுன்னு சொல்கிறீங்க. எப்படி நீங்கள் ஐம்பதுன்னு சொல்கிறீங்க, ஐம்பது கடை இருக்கனால ஐம்பதுன்னு சொல்கிறீங்க. இந்த கவுண்டெல்லாம் நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க, உங்கள் பிரெயினில் போய் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஹியூமன், ஆனால் கம்ப்யூட்டர் வந்து ஞாபகம் வச்சுக்க ஏதாச்சும் ஒன்று வேணும். கம்ப்யூட்டர்கிட்ட பிரெயின் அப்படின்னு ஒன்று கிடையாது, அதுக்கிட்ட மூளைன்னு ஒன்று கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டி எண்ணம் போதும் எத்தனாவது இடத்துல நான் இருக்கேன் அப்படின்றத அது தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால அதுக்கு ஒரு வேல்யூ தேவை. ஒவ்வொரு வாட்டியும் நான் எங்கே இருக்கேன், எத்தனாவது ரோவில் இருக்கேன், இல்லாட்டி எத்தனாவது கடையில் இருக்கேன் அப்படின்றத அது தெரிஞ்சுக்கணும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு வேரியபிள் வச்சுக்கணும், டீஃபால்ட்டாக அதோட வேல்யூ ஜீரோ. ஸோ இந்த இடத்துல நேம் வந்து மேட்ச் ஆகணுமே அப்படின்றக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கவுண்ட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இன்னொரு மெயின் விஷயம் நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரோக்ராமுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நேம் கொடுக்கணும். இப்போ நான் என்ன கொடுத்துருக்கேன், ரோ, காலம், கவுண்ட் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்கள் நீங்கள் எழுத போகிற ப்ரோக்ராமுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி பேர் கொடுக்கணும். நீங்கள் போயிட்டு அதுக்கு பதிலாக சில பேர்லாம் ஏதோ பேர் கொடுப்பாங்க, ஐ கொடுப்பாங்க, ஜே கொடுப்பாங்க, டபிள்யூ கொடுப்பாங்க, கியூ கொடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் சம்மந்தமே இல்லாமல் நேம் கொடுப்பாங்க. அப்படிலாம் நேம் கொடுத்து நீங்கள் ப்ரோக்ராம் எழுதுனீங்க அப்படின்னா அந்த ஐ அந்த இடத்துல எதுக்கு யூஸ் ஆகுது, அந்த ஜே அந்த இடத்துல எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு நிறையா தெரியாது. இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் மோஸ்ட்லி நம்ம இந்த மாதிரி நம்மளுக்கு சம்மந்தப்பட்ட நேமை நம்ம கொடுக்கணும். இது வந்து நம்பர் ரூல் ஒன்று. நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதுக்குள்ளே போயிட்டு இன்னொரு ஃபார் லூப் எழுத போகிறேன், அண்ட் இன்ட் கவுண்டட் ஈக்குவல் டு ஜீரோன்னு வைக்கிறேன். நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கவுண்டட் கிரேட்டர் தன் ஆர் ஈக்குவல் டு கவுண்ட். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா அகெயின் கவுண்டடை இன்க்ரிமெண்ட் பண்ண போகிறேன்.
நான் ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்ன நடக்குது அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம். பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்குள்ளே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எந்தோட வேல்யூ கவுண்டோட வேல்யூவை நான் பிரிண்ட் பண்ணுறேன் அண்ட் ரன் பண்ணுவோம். ஜஸ்ட் அவுட்புட் வரட்டும், அவுட்புட்டை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்ன நடக்குது அப்படின்ட்டு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆயிருக்குன்னா ஜீரோ, ஜஸ்ட் ஜூம் பண்ணிடுறேன், 0 1 1 2 2 2 3 3 3 4 3, அடுத்த 4 4 4 5 5, இந்த மாதிரி உங்களுக்கு அவுட்புட் வந்திருக்கு. இன்னும் இது உங்களுக்கு தெளிவாக காட்டணும் அப்படின்னா நம்ம இங்கே என்ன பண்ணலாம் அப்படின்னா சிம்பிளாக அந்த இடத்துல போயிட்டு ஒரு ஸ்பேஸ் இன்க்ளூட் பண்ணலாம். ஸோ எஸ் அவுட் இந்த இடத்துல போயிட்டு நான் என்ன பண்ணுறேன் பிரிண்ட் எல்என்னு கொடுக்குறேன். இந்த இடத்துல போயிட்டு எல்என்னை ரிமூவ் பண்ணிடுறேன். ஸோ வெறும் பிரிண்ட்டுக்கும் பிரிண்ட் எல்என்னுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா பிரிண்ட் எல்என் கொடுத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வாட்டியும் அவுட்புட் இந்த மாதிரி அடுத்தடுத்த லைனில் வரும், 0 1 அப்படின்ட்டு. வெறும் பிரிண்ட் கொடுத்தோம் அப்படின்னா சிங்கிள் லைனில் அவுட்புட் வரும். ஸோ இப்போ ரன் பண்ணுறேன், இப்போ என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அவுட்புட் இந்த மாதிரி கிடச்சிருக்கு. ஸோ ஜஸ்ட் நம்ம இதை பெருசாக்கிக்கலாம் அண்ட் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 0 1 1 2 2 2 3 3 3 4 4 4 4 5 5 5 5 அந்த மாதிரி வந்திருக்கு. எனக்கு ஜீரோவில் ஸ்டார்ட் ஆகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கவுண்ட் எங்கே ஸ்டார்ட் ஆகுது நம்ம ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதனால் நான் ஜீரோவை என்ன பண்ணிடுறேன் ஒன்றா மாற்றிடுறேன், கவுண்டட் என்ன பண்ணிடுறேன் ஒன்றா மாற்றிடுறேன். இப்போ அகெயின் ரன் பண்ணுறேன். இப்போ பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகுதுன்னா ஒன்ல கரெக்டாக ஸ்டார்ட் ஆகுது, அடுத்து 1 அடுத்து 2 2 அடுத்து 3 3 3 அடுத்து 4 4 5 5 இந்த மாதிரி பிரிண்ட் ஆகி. இப்போ நான் முதல் லைன் ஏன் போட்டேன் அப்படின்னு உங்களுக்கு சொன்னேன். இப்போ இந்த ரெண்டாவது லைன் ஃபார் ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு என்ன சொன்னேன், ஒரு மால் சொன்னேன், மால்குள்ளே போயிட்டு வரிசையாக நீங்கள் கடை என்னன்னு சொன்னேன். ஒரு மாலில் ஒரு ஃப்ளோர் தான் இருக்குமா இருக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இல்லை, ஒரு 2 3 ஃப்ளோர் இருக்கலாம், இல்லாட்டி நிறையா செக்ஷன் இருக்கலாம், இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கலாம். அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு கன்ஃபியூஸ் ஆயிருப்பீங்க. ஸோ ஒரு கடையை கவுண்ட் பண்ணியிருப்பீங்க, அடுத்து அதுக்கு ஒன்றுன்னு வச்சுருப்பீங்க, இன்னொரு கடையை கவுண்ட் பண்ணியிருக்கீங்க, ரெண்டாவது கடை மூணாவது கடை நாலாவது கடை அப்படின்னு வச்சுருக்கீங்க. ஒரு ரவுண்ட் அடிச்சிடுறீங்க ஃபுல்லாக, மறுபடியும் என்னென்ன கடையவே நீங்கள் எண்ணுனீங்க அப்படின்னா தப்பாயிரும். எக்ஸாம்பிளுக்கு 50 கடை தான் இருக்குது, அப்போ நீங்கள் ஃபைனலாக 50ன்னு தான் சொல்லணும். அதை விட்டுட்டு 50 கடையை நீங்கள் எண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் ஆல்ரெடி என்னென்ன கடையவே மறுபடியும் எண்ணி 51 அப்படின்னு போய் சொன்னீங்க அப்படின்னா அது தப்பு. நம்ம என்னென்னதான் திருப்பி எண்ணக்கூடாது. ஸோ அதனால கவுண்டட் அப்படின்னு இன்னொரு வேரியபிள் வச்சுருக்கேன். இந்த கவுண்டட் வேரியபிள் நம்மளுக்கு எதுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்தை பண்ணிட்டோம் அகெயின் அதை பண்ணக்கூடாது, அதை செக் பண்ணுறதுக்காக. அகெயின் ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம வேற செக்ஷன் தான் போகணும், போன செக்ஷனே நம்ம போகக்கூடாது அப்படின்றத சொல்ல. ஸோ பேசிக்காக இந்த ஃபஸ்ட்டு இது நம்மளுக்கு எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா ரோக்கு யூஸ் ஆகுது, அண்ட் இந்த செகண்ட் இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா காலத்துக்கு யூஸ் ஆகுது. அண்ட் இன்னொரு விஷயம், இந்த இடத்துல நான் காலம் அப்படின்ற ஒரு இதில் வேல்யூ வச்சுருக்கேன், ஆனால் இந்த காலத்தை கொண்டு போய் நான் எங்கேயுமே யூஸ் பண்ணல. பட் நம்ம யூஸ் பண்ணாட்டியும் நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஒரு அவுட்புட் வருது. அது ஏன் அப்படின்னா நம்ம வந்து காலத்தையும் ரோவையும் சேம் கவுண்டாக எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ரோவை மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன் 5ன்ட்டு. ஸோ நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா 5 ரோ இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ரோ, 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 மொத்தம் என்ன ஆயிருக்கு 5 ரோ வந்திருக்கு. காலம் படி பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஒன் மட்டும் ஃபஸ்ட் காலம், இது ஃபஸ்ட் காலம், இது ஃபஸ்ட் காலம், இது ஃபஸ்ட் காலம், இது ஃபஸ்ட் காலம். அதே மாதிரி இதுக்கு நேராக இருக்கிறதெல்லாம் செகண்ட் காலம், இதுக்கு நேராக இருக்கிறதெல்லாம் தேர்ட் காலம், இதுக்கு நேராக இருக்கிறதெல்லாம் ஃபோர்த் காலம், இதுக்கு நேராக இருக்கிறதெல்லாம் ஃபிஃப்த் காலம். ஸோ 5 ரோ வந்திருக்கு, 5 பாசிபிள் காலம் வந்திருக்கு. நம்ம ரோவை மட்டும் யூஸ் பண்ணனால நம்மளுக்கு ரெண்டுமே 5 5ன்னு வந்திருக்கு. நெக்ஸ்ட் இதில் என்ன லாஜிக் ஒர்க் ஆகுது அப்படின்னா எனக்கு 5 ரோ நடக்கணும், அதனால நான் இங்கே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்றத நான் சொல்லணும். ஸோ எனக்கு 1லேருந்து ஆரம்பிக்கணும், அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா 1 கொடுத்துருக்கேன். அது நம்மளோட ஸ்டார்டிங் பொசிஷன். நம்ம ஃபார் லூப்பில் நடுவில் என்ன போடுவோம் கண்டிஷன், இந்த கண்டிஷன் எதுக்கு யூஸ் ஆகும்னா நம்ம லூப்பை முடிக்க. ஸோ கவுண்டோட வேல்யூ என்னது 1, ரோவோட வேல்யூ என்னது 5. அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா 1ல் ஆரம்பி 5ல் முடி அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த 1னோட வேல்யூவை ப்ளஸ் ப்ளஸ் போட்டு இன்க்ரிமெண்ட் பண்ணுறோம். இன்க்ரிமெண்ட்டுக்கு என்ன அர்த்தம், அதோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகும். ஃபஸ்ட்டு 1 இருக்கும், அடுத்து செகண்ட் இருக்கும், அடுத்து தேர்டு இருக்கும், அடுத்து ஃபோர்த் இருக்கும், அடுத்து ஃபிஃப்த் இருக்கும். ஸோ எங்கே ஆரம்பிக்கணும் எங்கே முடியணும் ஒவ்வொரு வாட்டியும் என்ன நடக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
இந்த இடத்துல நான் பிளஸ் பிளஸ் போட்டனால எனக்கு இந்த காம்பினேஷன் கிடைக்குது. நான் என்ன பண்றேன் அப்படின்னா, பிளஸ் பிளஸ் போடாம கவுண்ட் இஸ் ஈக்குவல் டு கவுண்ட் பிளஸ் டூ அப்படின்னு போடுறேன். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு வந்து எத்தனை இது சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா ரெண்டு ரெண்டா சேஞ்ச் ஆகணும்னு கொடுத்துருக்கேன். ஸோ ரெண்டு ரெண்டா சேஞ்ச் ஆகணும்னு கொடுத்துட்டு இப்போ ரன் பண்றேன். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அவுட்புட் வந்து கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆயிருச்சு. எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னா, ஒன்ல ஸ்டார்ட் ஆகுது. நம்ம அடுத்து என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ரெண்டு ரெண்டா சேஞ்ச் ஆகணும்னு சொல்லியிருக்கேன். ஒன்னுக்கு அப்புறம் ரெண்டு, ரெண்டுக்கு அப்புறம் மூணு. ஸோ இதுல இருந்து ரெண்டு பிளேஸ் தள்ளி நம்மளுக்கு த்ரீ பிரிண்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் த்ரீக்கு அடுத்து ஃபோர் பிரிண்ட் ஆகல, ஃபோரை விட்டுட்டு ஃபைவ் பிரிண்ட் ஆயிருக்கு. ஏன்னா ரெண்டு பிளேஸ் தள்ளி ரெண்டாவது பிளேஸ் நம்மளுக்கு பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கு இதோட எத்தனை எத்தனை பிளேஸ் தள்ளி பிரிண்ட் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை நீங்க இந்த இடத்துல கொடுக்கலாம். ஸோ இந்த இடத்துல நீங்க எந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சேஞ்சஸ் நீங்க ஸ்பெசிஃபை பண்ணணும். பேசிக்கா நம்மளோட ஸ்டார்டிங் பொசிஷன், நம்மளோட எண்டிங் பொசிஷன், அதாவது எண்டிங் கண்டிஷன், அதாவது லூப் எப்போ எக்ஸிக்யூட் ஆகும் அப்படின்றது, ஃபைனலாக ஒவ்வொரு வாட்டி இது நடக்கும்போது என்ன சேஞ்ச் நடக்கணும் அப்படின்ட்டு. அண்ட் இதை வந்து கவுண்ட் பிளஸ் ஒன்னு போடலாம். ஸோ பிளஸ் பிளஸ் போட்டாலும் ஒன்று தான், கவுண்ட் பிளஸ் ஒன் போட்டாலும் ஒன்று தான், நம்மளுக்கு சேம் அவுட் புட் தான் கிடைக்கும். இதோட ஷார்ட்கட் தான் வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கவுண்ட் பிளஸ் பிளஸ். இவ்வளோ பெருசாக நம்ம டைப் பண்ணுறதுக்கு சி பிளஸ் பிளஸ்ன்னு போடலாம். அப்போ பேசிக்கா அந்த லைன் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து அஞ்சு ரோவை கொண்டு வருது. சிம்பிள். நெக்ஸ்ட் இந்த லைன் என்ன பண்ணுது அப்படின்னா ஒவ்வொரு ரோல உள்ள வேல்யூவை ஃபில் பண்ணுது. ஸோ ஃபர்ஸ்ட் கவுண்டடோட வேல்யூ ஒன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா நம்ம இப்போதான் முத முத கவுண்ட் பண்ண போறோம். கவுண்டடோட வேல்யூ கவுண்டை விட கம்மியா இருக்கணும். ஏன்னா இப்போ நீங்க அஞ்சாவது கடையில தான் எண்ண போறீங்க. அப்போ ஆல்ரெடி எத்தனை எண்ணிருப்பீங்க, நாலு தான் எண்ணிருப்பீங்க. ஸோ எப்பயுமே கவுண்டை விட கவுண்டட் வேல்யூ கம்மியா இருக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்க இப்போ இப்பதான் நீங்க பத்தாவது கடையே என்ன போறீங்க, ஆனா ஆல்ரெடி கவுண்டட் வேல்யூ 12 13 இருந்துச்சுன்னா தப்பு தான். ஏன்னா நீங்க இன்னும் 10 கடையே எண்ணி முடிக்கல. அப்புறம் எப்படி நம்ம கவுண்டட் வேல்யூ 13 14 15 பெரிய நம்பர் கிடைக்கும்? பாசிபிளே இல்லை. திங்க் பண்ணி பாருங்க. ரொம்ப சிம்பிள் தான். கடைக்கு போறீங்க, 10 சாக்லேட் கேட்குறீங்க, 10 சாக்லேட் கொடுக்குறான். அப்போ அதை நீங்கள் எண்ணுனீங்க அப்படின்னா உங்ககிட்ட 10 சாக்லேட் தான் இருக்கும், இல்லாட்டி 10 சாக்லேட் விட கம்மியாக இருக்கலாம். சப்போஸ் நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா, ஆனால் அதை விட அதிகமாக இருக்கவே முடியாது. 10 சாக்லேட் வாங்கிட்டு 15 சாக்லேட்டை காணும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அது வந்து தப்பு. அதுங்க அந்த இடத்துல ஒரு லாஜிக்கே இல்லை. அதே கான்செப்ட் தான். ஸோ நம்ம எவ்வளோ கவுண்ட் பண்ணுறோமோ அதை விட கவுண்டட் வேல்யூ கம்மியாக இருக்கணும். அதனால தான் இங்கே லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டு சிம்பிள் போட்டிருக்கேன். ஒவ்வொரு வாட்டியும் இப்போ நான் ஃபர்ஸ்ட் ரோல இருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து மேக்ஸிமம் ஒன்று தான் பிரிண்ட் ஆகும். அண்ட் செகண்ட் ரோல இருந்தேன் அப்படின்னா எனக்கு மேக்ஸிமம் ரெண்டு தான் பிரிண்ட் ஆகணும். ஸோ தேர்ட் ரோல இருந்தேன் அப்படின்னா எனக்கு மேக்ஸிமம் மூணு தான் பிரிண்ட் ஆகணும். ஃபோர்த் ரோல இருந்தேன்னா மேக்ஸிமம் ஃபோர் தான் பிரிண்ட் ஆகணும். ஃபிஃப்த் ரோல இருந்தேன் அப்படின்னா மேக்ஸிமம் ஃபைவ் தான் பிரிண்ட் ஆகணும். அந்த லாஜிக் வச்சு தான் நம்ம இங்கே என்ன பண்ணுறோம், பிரிண்ட் பண்ணுறோம். ஸோ இந்த லூப் எத்தனை வாட்டி நடக்கும் அப்படின்னா ஒவ்வொரு வாட்டியும் நம்பருக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ரோல இருந்தா ஒரு வாட்டி எக்ஸிக்யூட் ஆகும், செகண்ட் ரோல இருந்தா ரெண்டு ரெண்டு வாட்டி எக்ஸிக்யூட் ஆகும், தேர்ட் ரோல இருந்தா மூணு மூணு வாட்டி எக்ஸிக்யூட் ஆகும், ஃபோர்த் ரோனா நாலு நாலு வாட்டி, ஃபிஃப்த் ரோனா அஞ்சு அஞ்சு வாட்டி, இந்த மாதிரி தான் நடக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டி நடக்கும் போதும் எனக்கு என்ன ஆகணும் அப்படின்னா வேல்யூ பிரிண்ட் ஆகணும். அதனாலதான் இந்த இடத்துல நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா சிஸ்டம் டாட் அவுட் டாட் பிரிண்ட். இன்னொரு டவுட் வரும், இந்த இடத்துல ஏன் நான் கவுண்டை போட்டிருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ கவுண்டை போட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் ரோ ஃபுல்லா என்னன்னு இருக்கும், ஒன்னா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ரோக்கு ஃபுல்லா ஒன்னுன்னு பிரிண்ட் பண்ணும். கவுண்டோட வேல்யூ என்ன ஆயிரும், அடுத்து கவுண்ட் பிளஸ் ஒன் டூன் ஆயிரும். அப்போ செகண்ட் ரோ ஃபுல்லா டூன் ஆயிரும், அண்ட் தேர்ட் ரோ ஃபுல்லா த்ரீன் ஆயிரும், ஃபோர்த் ரோ ஃபுல்லா ஃபோர்னு ஆயிரும், ஃபிஃப்த் ரோ ஃபுல்லா ஃபைன் ஆயிரும். அந்த லாஜிக் படி தான் பிரிண்ட் ஆகுது கவுண்டை கொடுத்தோம் அப்படின்னா. அதனாலதான் நம்மளுக்கு இந்த அவுட்புட் வருது. சப்போஸ் எனக்கு இந்த மாதிரி வேணா ஒவ்வொரு ரோலையும் ஒன் ஒன் டூ ஒன் டூ த்ரீ ஒன் டூ த்ரீ ஃபோர் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் வரணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த லூப் குள்ள நம்ம எங்க ஸ்டார்ட் பண்றோம், கவுண்டர்ல ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இந்த இடத்துல கவுண்ட்க்கு பதிலா கவுண்டட நான் பிரிண்ட் பண்றேன். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட அவுட்புட் கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆயிருச்சு. ஜஸ்ட் போய் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரோல ஒன், அடுத்து ஒன் டூ, அடுத்து ஒன் டூ த்ரீ, அடுத்து ஒன் டூ த்ரீ ஃபோர், அடுத்து ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ். இப்போ நம்ம எழுதுனது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாலு லைன் சிம்பிள் கோடு தான். இதுல இந்த வேல்யூவை சேஞ்ச் ஆனா, அதாவது இந்த வேல்யூவை சேஞ்ச் பண்ணா ஒரு மாதிரி நடக்குது, இந்த வேல்யூவை சேஞ்ச் பண்ணா ஒரு மாதிரி நடக்குது, இந்த வேல்யூவை சேஞ்ச் பண்ணா ஒரு மாதிரி நடக்குது, கண்டிஷனை மாத்தினா ஒரு மாதிரி அவுட்புட் கிடைக்குது, பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டை மாத்தினா ஒரு மாதிரி அவுட்புட் கிடைக்குது. ஸோ வெறும் நாலு லைன் கோடை வச்சு நீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸ் ட்ரை பண்ணலாம்.
ஆனா இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது அந்த லாஜிக் உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்க தான் ஃபியூச்சர்ல ஓன் கோடிங் ட்ரை பண்ண முடியும். அண்ட் இந்த மாதிரி கோடிங்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படும் ஒரு நல்ல அப்ளிகேஷன் அதெல்லாம் நீங்க பண்ணணும் அப்படின்னா. அதனாலதான் இந்த கான்செப்ட்ஸை நான் எடுத்தேன் ஃபர்ஸ்ட். இப்பயே நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மூணு பாசிபிள் வே பார்த்தோம். எல்லா ரோலையும் சேம் வேல்யூ கொண்டு வருது, எல்லா ரோலையும் டிஃப்ரெண்ட் வேல்யூ கொண்டு வருது, இந்த மாதிரி நிறைய டைப்ஸ்ல பார்த்துருக்கோம். அண்ட் இன்னுமே இதில் நிறைய நிறைய நம்ம சேஞ்ச் பண்ணலாம். இப்போ நான் ஒவ்வொரு வாட்டியும் என்னோட நம்பரை பிரிண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனால நான் என்ன பண்றேன் கவுண்டை கொடுக்குறேன் இல்லாட்டி கவுண்டர் கொடுக்குறேன், அதுக்கேற்ற மாதிரி எனக்கு இந்த மாதிரி அவுட்புட் கிடைக்குது. சப்போஸ் எனக்கு வந்து ஏதாச்சும் சிம்பிள் பிரிண்ட் ஆகணும், அப்போ நீங்க சிம்பிளா என்ன பண்ணலாம், அந்த பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்ல போயிட்டு டெலிட் பண்ணிட்டு டபுள் கோட்ஸ் கொடுங்க. டபுள் கோட்ஸ்ல இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா ஸ்டார் கொடுக்குறேன். அப்போ என்ன ஆகும்னு பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு முதல் வாட்டி ஒரு ஸ்டார், அடுத்து ரெண்டு ஸ்டார், அடுத்து மூணு ஸ்டார், அடுத்து நாலு ஸ்டார், அடுத்து அஞ்சு ஸ்டார். ரொம்ப சிம்பிள், ஒரு சிம்பிள் பேட்டர்ன் பிரிண்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த பேட்டர்ன் பிரிண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பிரிண்ட் பண்ணலாம். ஸ்டார் தான் கொடுக்கணும்னு இல்லை, நீங்கள் வந்து ஏ சிம்பிள் கொடுக்கலாம், இந்த மாதிரி நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அவுட்புட் கிடைக்கும். ஸோ இப்போ நீங்கள் சப்போஸ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க இல்லாட்டி கிராஜுவேட்டாக இருக்கீங்க, நீங்கள் ஏதாச்சும் இன்டர்வியூஸ்லாம் போகிறீங்க அப்படின்னா இந்த கான்செப்ட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லாட்டி ஒரு டெவலப்பர் ஆகணும்னு ஆசைப்பட்றீங்க, மொபைல் ஆப்ஸ் கேம்ஸ்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு, அப்பயுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா யூஸ் ஆகும். ஸோ பேஸ்லேருந்து படிச்சுட்டே போங்க, இது வந்து ரொம்ப பேஸ் தான். இன்னும் நம்ம இதில் நிறையா டைப் பார்க்கலாம், ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இப்போதைக்கு பேசிக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம கவுண்ட்டையே யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்பர் வச்சு நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதாவது ஒவ்வொரு லைன்லையும் எந்த மாதிரி லாஜிக் ஒர்க் ஆகுது அப்படின்றது யூஸ்ஃபுல்லாக தெரியும். இப்போது இதே சேம் ப்ரோக்ராம் தான் நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகி இங்கே ஃபைவ் வரைக்கும் வந்துச்சு, அதே மாதிரி இந்த ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி மறுபடியும் எனக்கு கீழே ஒன் வரைக்கும் பிரிண்ட் ஆகணும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி பிரிண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் சைட் வேஸில். அது எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிள் தான். ஸோ நம்மளுக்கு எத்தனை வாட்டி நடக்கணும், ஃபார் ரோ வந்து நார்மலாக அஞ்சு வாட்டி இருக்குது. இப்போ நம்மளுக்கு எத்தனை வாட்டி வரணும்னா இது ஒரு அஞ்சு, இதுக்கு மேலே ஒரு நாலு இருக்குது, இன்னும் ஒரு கீழே ஒரு நாலு, பத்து வரணும் மொத்தமாக. பத்துன்றத இன்னும் சிம்பிளிஃபைடாக சொன்னோம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி மொதல் பாதிக்கு கோட் எழுதிட்டோம், ரெண்டாவது பாதி எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னா மொத்த ரோ அஞ்சு, ஸோ அஞ்சு வந்துருச்சு. ஸோ மிச்சம் உள்ளதை மட்டும்தான் நம்ம பிரிண்ட் பண்ணணும். அதை சிம்பிளிஃபைடாக எப்படி பிரிண்ட் பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். நம்ம இன்னும் ரெண்டு ஃபார் லூப் எழுதணும். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட்லேருந்து எழுதலாம் இல்லாட்டி இதை நான் காப்பி பண்ணலாம். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அகெயின் ஃபர்ஸ்ட்லேருந்து எழுதி காட்டுறேன் உங்களுக்கு கோடு, அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ இங்கேயும் நம்ம செக் பண்ணணும் கவுண்ட் அப்படின்ட்டு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா நம்ம கீழே ரிவர்ஸ் ஆர்டரில் கொண்டு வரோம், அதனால நான் என்ன பேர் வைக்கிறேன் அப்படின்னா ரிவர்ஸ் கவுண்ட் அப்படின்னு பேர் வைக்கிறேன், ஈக்குவல் டு ஒன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வைக்கிற பேர்லாம் கொஞ்சம் ரீசனபிளாக வைங்க, அப்போ தான் உங்களுக்கே புரியும். அண்ட் இப்போ நான் இங்கே ஒன்னு நேம் கொடுக்குறேன், இந்த இடத்துல நான் ஒன்னு நேம் கொடுக்குறேன். ஸோ எனக்கு வந்து ஒன்ல ஸ்டார்ட் ஆகும் இந்த இடத்துல அவுட்புட். ஆனால் இங்கே எனக்கு கீழே வந்து ஒன்ல தான் முடியணும், அப்போது நான் லாஸ்ட் நம்பர் தான் இங்கே பிரிண்ட் பண்ணணும். நம்மளோட லாஸ்ட் நம்பர் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா ஆல்ரெடி ரோ இருக்கும், ரோலேருந்து ஒன்று மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு லாஸ்ட் நம்பர் கிடச்சிரும். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆர்இபி ரிவர்ஸ் கவுண்ட். ரிவர்ஸ் கவுண்ட்டை நம்ம எதோட செக் பண்ணணும்னா ஒன்னோட செக் பண்ணணும், ஏன்னா ஒன் தான் இருக்கிறதுலேயே மினிமம் நம்பர். உங்களுக்கு இப்போ நான் டைப் பண்ணுற கோட்லாம் புரியலைனாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜஸ்ட் நான் இப்போ வந்து உங்களுக்கு இந்த கோடை டைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன், இன்னும் நல்லா தெளிவாக புரியும். அண்ட் இப்போது இந்த பிளாக் ஓப்பன் பண்ணியாச்சு. இது அகெயின் ரோக்கு மட்டும்தான், அந்த ரோக்கில் உள்ள இண்டிவிஜுவல் வேல்யூஸை நம்ம ஃபில் பண்ணணும். அண்ட் இண்டிவிஜுவல் வேல்யூஸை ஃபில் பண்ணணும் அப்படின்னா ஃபார் அண்ட் அகெயின் இதுக்குள்ளே போயிட்டு ஹிண்ட் ரிவர்ஸ் கவுண்டர்ட். ஸோ இதுலேயும் நம்ம கவுண்டர்ட் செக் பண்ணணும். கவுண்டர்ட் போய் பார்த்தோம் அப்படின்னா கவுண்டர்ட் இப்போ எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா கவுண்டர்ட் வேல்யூ நார்மலாக நம்மளுக்கு ஒன்ல தான் ஸ்டார்ட் ஆக போகுது, ஏன்னா நம்ம அப்படி தான் ஃபில் பண்ண போகிறோம். ஏன்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தோட வேல்யூமே ஒன்ல தான் இருக்குது. ஸோ நம்ம ஒன்ல தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அண்ட் எங்கே முடியுது அப்படின்னா நம்மளோடது எங்கே முடியணும், நம்மளோட வேல்யூ வந்து சின்னதாக இருக்கணும் போன வாட்டி பார்த்த மாதிரி. ஸோ ரிவர்ஸ் கவுண்டர் லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு ரிவர்ஸ் கவுண்ட். ஓகே, ஒவ்வொரு வாட்டியும் இது என்ன நடக்கணும் அப்படின்னா இன்க்ரிமெண்ட் ஆகணும். அப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ரிவர்ஸ் கவுண்ட் ப்ளஸ் ப்ளஸ் அப்படின்னு கொடுக்குறேன். அண்ட் இதுக்குள்ளே போயிட்டு ஒரே ஒரு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் எஸ் அவுட். அண்ட் பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் மேலே நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் கவுண்டர். ஸோ கீழேயும் சேம் தான் யூஸ் பண்ண போகிறேன் ரிவர்ஸ் கவுண்டர். அண்ட் எல்லாமே சேம் லைனில் வரணும், அதனால நான் வெறும் பிரிண்ட் பண்ணிட்டு கொடுக்குறேன்.
அண்ட் ஒரு ரோ முடிஞ்சவுடனே எனக்கு என்ன ஆயிரும்னா ஒரு லைன் பிரேக் வரணும். ஸோ அதனால இதை யூஸ் பண்ணுறேன். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கோட் எழுதியிருக்கோம் அண்ட் இதை ரன் பண்ணி பார்ப்போம். அநேகமாக ஒர்க் ஆகாது, பிகாஸ் இந்த கண்டிஷன்ஸ் எப்பயுமே ட்ரூ ஆகிட்டே இருக்கு. இங்கே பாருங்கள், அன்லிமிட்டெட் மாதிரி ஒரு லூப் ரன் ஆகிட்டே இருக்கு. ஸோ ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணிடலாம், ஸ்டாப் பண்ணிடலாம். இந்த மாதிரி லூப் எப்பயுமே எண்ட் ஆகாத மாதிரி ஒரு கண்டிஷன் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, இந்த மாதிரி அன்லிமிட்டடாக உங்களுக்கு வந்து நம்பர் பிரிண்ட் ஆகிட்டே இருக்கும். இப்பயே பார்த்தோம் அப்படின்னா ஆயிரக்கணக்கான நம்பர்ஸ் பிரிண்ட் ஆகிடுச்சு டக்குன்ட்டு. ஸோ ஜஸ்ட் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். என்ன மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இடத்துல கண்டிஷன்ஸை மாற்றி போட்டேன். கிரேட்டர் தென் லெஸ் தானே, ஸோ இங்கே லெஸ் தென், இங்கே கிரேட்டர் தென். ஓகே, இப்போ பார்த்தாலும் நம்மளுக்கு இந்த கண்டிஷன் எப்பயுமே ட்ரூ ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வேல்யூ மட்டும் லைட்டாக சேஞ்ச் பண்ணணும். என்ன வேல்யூனா, இது கரெக்டு தான், மேபி இந்த இடத்துல போயிட்டு நான் ஒன்ல செக் பண்ணுறேன், ரோல செக் பண்ணணும் ஐ கெஸ். எஸ் ஓகே, இது எப்பயுமே ஃபால்ஸாக இருக்கு. ரோல போயிட்டு நம்ம லெஸ் தான் யூஸ் பண்ணுவோம். அண்ட் இது அகெயின் ஆல்வேஸ் ட்ரூவாக இருக்கு. ஜஸ்ட் இந்த மாதிரி நம்மளுக்கு நிறையா மிஸ்டேக்ஸ் வருது அப்படின்னா நம்மளுக்கே தெரியாமல் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த லெஸ் தென் கிரேட்டர் தென் சிம்பிளை நீங்கள் மாற்றி மாற்றி போட்டு ட்ரை பண்ணலாம். ஜஸ்ட் இந்த கண்டிஷன் மேட்ச் ஆகுதா அப்படின்னு இண்டிவிஜுவலாக செக் பண்ணலாம். ஸ்டில் நான் இங்கே ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். என்னன்னு நான் பார்த்துட்ருக்கேன், வெயிட். ஓப்ஸ், ஒரு பெரிய மிஸ்டேக். இந்த இடத்துல ரிவர்ஸ் கவுண்டர் இருக்குது. ஸோ நம்ம இந்த இடத்துல ஃபுல்லாகவே ரிவர்ஸ் கவுண்டர் தான் யூஸ் பண்ணோம். ஓகே ஓகே, அந்த மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஸோ நேம் வந்து ரிவர்ஸ் கவுண்ட் ரிவர்ஸ் கவுண்டர் ஒரே மாதிரி இருந்துச்சு பார்க்க. அதனால நான் டைப் பண்ணும்போது மிஸ்டேக்காக எல்லா இடத்துலையுமே வெறும் ரிவர்ஸ் கவுண்டர் மட்டும் யூஸ் பண்ணிட்டேன், கவுண்டரை யூஸ் பண்ண மறந்துட்டேன். அதனால தான் நம்மளுக்கு எரர் வந்திருக்கும் மேபி. லூப் எக்ஸிக்யூட் ஜீரோ ஆர் பில்லியன் டைம்ஸ். ஸோ இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு வார்னிங் காட்டுது. இந்த இடத்துல அகெயின் வந்து நம்மளோட லூப் வந்து பார்த்தோம் அப்படின்னா பில்லியன் டைம்ஸ் எக்ஸிக்யூட் ஆகும் அப்படின்ட்டு. ஏன் அந்த மாதிரி காட்டுது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகணும் எங்கே முடியணும்னு நம்ம சொல்லணும். நம்ம எங்கே ஸ்டார்ட் ஆகணும், அதாவது ஒன்ல ஸ்டார்ட் ஆகணும், எங்கே முடியணும் அப்படின்னா அகெயின் இதே நான் இந்த இடத்துல கண்டிஷனாக போட்டிருக்கேன். ஸோ இங்கே என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ரிவர்ஸ் கவுண்டர் ஃபஸ்ட்டு வரணும் அண்ட் ரிவர்ஸ் கவுண்ட் செகண்டாக வரணும். ஓகே, ஜஸ்ட் இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த வார்னிங்கும் இல்லை, எந்த எரரும் இல்லை. இப்போது ரன் பண்ணி பார்க்கலாம் என்ன வருதுன்னு பார்ப்போம். எஸ் நம்ம நம்மளோட இதை அச்சீவ் பண்ணிட்டோம். ஜஸ்ட் இதை நான் பெருசாக்கிடுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் நம்ம என்ன அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. மொதல் இது வரைக்கும் நம்ம பிரிண்ட் பண்ணோம். அடுத்து நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அதே இதை கீழே வரைக்கும் இந்த மாதிரி ரிவர்ஸாக கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா, மொதல் யூஸ் பண்ண அந்த நாலு லைன் கூட திருப்பி அகெயின் நான் அந்த நாலு லைன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் என்ன நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஸ்டார்டிங் பொசிஷன் அடுத்து அந்த கண்டிஷன் வேல்யூவை லைட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்கேன். லைட்டாக சேஞ்ச் பண்ணோடனே நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரி ஒரு அவுட்புட் வந்திருக்கு. அதை நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம், என்ன சேஞ்ச் பண்ணியிருக்கேன், என்ன மாறி இருக்கு அப்படின்ட்டு. ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து இந்த செகண்ட் பார்ட்டை பிரிண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண ஃபார் லூப் கோடு. இது வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்டை பிரிண்ட் பண்ண யூஸ் பண்ண ஃபார் லூப் கோடு. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இது நார்மலாக ஒன்ல கொடுத்தனால ஒன்ல ஸ்டார்ட் பண்ணுறோம் அண்ட் மேக்ஸிமம் ரோ செக் பண்ணுறோம், என் பண்ணுறோம், நார்மலாக பிரிண்ட் பண்ணுறோம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எடுத்தோன்னே இனிஷியல் வேல்யூவை நம்ம எப்படி செக் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அஞ்சு டேர்மில் முடியுது. ஸோ இங்கே எத்தனை டேர்மில் முடியுதோ அதுக்கேற்று அதோட ஒரு இது நம்மளுக்கு இங்கே கம்மியாக பிரிண்ட் ஆகணும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த இடத்துல ரோ மைனஸ் ஒன் அப்படின்னு பிரிண்ட் பண்ணியிருக்கோம். எனக்கு முன்னாடி லைன்ல எவ்வளோ வேல்யூ இருந்துச்சோ அதை விட ஒரு டேர்ம் கம்மியா இருக்கணும். அதனால நான் என்ன பண்ணிருக்கேன், மைனஸ் ஒன் போட்டேன். அதனால எனக்கு ஒரு டேர்ம் கம்மியாயிருச்சு. அண்ட் இது எத்தனை வாட்டி எக்ஸிக்யூட் ஆகணும் அப்படின்னா, சப்போஸ் இந்த மொத்த டேர்ம்ல இருந்து ஒன்னு மைனஸ் பண்ணா நம்மளுக்கு ஒரு நம்பர் கிடைக்கும். அந்த நம்பர் சிங்கிள் டிஜிட் ஆகுற வரைக்கும் எனக்கு எக்ஸிக்யூட் ஆகணும், அதாவது ஒன்னு ஆகுற வரைக்கும் எக்ஸிக்யூட் ஆகணும். ஏன்னா நம்ம ஒன்ல ஸ்டார்ட் பண்ணிருக்கோம், அப்ப ஒன்ல முடிக்கணும். அதனால இந்த இடத்துல எண்டிங் கண்டிஷன் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா ஒன்னு கொடுத்துருக்கேன். அண்ட் இது எல்லாம் என்ன ஆகுதுன்னா, நாலு மூணு ரெண்டு ஒன்று ஒவ்வொரு வாட்டியும் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ அதனால மைனஸ் மைனஸ் கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னா, ஒன்று ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு கூடிக்கிட்டே வருது, அதனால ப்ளஸ் கொடுத்துருக்கேன். இங்கே குறைஞ்சிக்கிட்டே வருது, அதனால மைனஸ் மைனஸ் கொடுத்துருக்கேன். அண்டு உள்ள என்ன ஆகணும் அப்படின்னா, சேம் மேலே யூஸ் பண்ண அதே கண்டிஷன். இங்கே எதுவுமே சேஞ்ச் பண்ணல, இங்கே கவுண்ட் ஒன் சேம் கண்டிஷன் இன்க்ரிமெண்ட் பண்ணுறோம், இங்கே அதே சேம் கண்டிஷன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு மெயின் திங் இங்கே இருக்குது, நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்கன்னா தெரில. மேலே ஃபுல்லாக ஒன் ஒன் டூ ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி இருக்குது, கீழே ஃபுல்லாக ஃபோர் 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 த்ரீ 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 டூ டூ டூன் இருக்குது. அது ஏன் அப்படின்னா, நான் வந்து இந்த இடத்துல மாற்றி பிரிண்ட் பண்ணியிருக்கேன். இங்கே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கவுண்டை பிரிண்ட் பண்ணலை, கவுண்டோட பிரிண்ட் பண்ணியிருக்கோம். அதாவது
இன்னர் லூப்ல உள்ள கவுண்டரை பிரிண்ட் பண்ணியிருக்கோம். இங்க பார்த்தோம் அப்படின்னா அவுட்டர் லூப்ல உள்ள ரிவர்ஸ் கவுண்டை பிரிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மேலே போயிட்டு இன்னரை பிரிண்ட் பண்ணிட்டு இங்க போயிட்டு அவுட்டரை பிரிண்ட் பண்ணியிருக்கோம். அப்பனா கன்ஃபியூஸ் ஆகுது. அதனாலதான் நம்மளுக்கு மேலேயும் கீழே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வந்துருக்கு. இப்போ இங்க இன்னர்ல என்ன இருக்கு, ரிவர்ஸ் கவுண்டர். நான் இங்கேயும் போயிட்டு ரிவர்ஸ் கவுண்டரே கொடுக்குறேன். கொடுத்துட்டு இதை பெருசாக்கிறேன், உங்களுக்கு அவுட்புட் தெரியணும்ட்டு. இப்போ நான் ரன் பண்ணுறேன். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ நம்மளுக்கு பக்காவாக வந்துருச்சு நம்மளோட கோட். ஸோ ஃபுல்லாக 1, அடுத்து ஃபுல்லாக 2, அடுத்து ஃபுல்லாக 3, அடுத்து ஃபுல்லாக 4, அடுத்து ஃபுல்லாக 5. எஸ், குட். ஸோ இப்போது இந்த ப்ரோக்ராம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ற லாஜிக் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் அடுத்த டைப் பண்ணலாம். இப்போயே கிட்டத்தட்ட ஒரு 4-5 காம்பினேஷன் பார்த்துருக்கோம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. ஜஸ்ட் நம்ம புது டைப் போகலாம். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் நான் கமெண்ட் பண்ணிடுறேன், ஏன்னா இந்த டைப் முடிஞ்சிருச்சு. ஸோ இங்கே ஸ்டார்ட் பண்ணி இங்கே எண்ட் ஆகுது. ஓப்ஸ், ஓகே, கமெண்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் வந்து அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இதில் யூஸ் பண்ண எல்லா ப்ரோக்ராமோட சோர்ஸ் கூடையும் நான் ஜஸ்ட் கமெண்ட் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்து அதை அந்த ஃபைலை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வேணா ரெஃபரன்ஸ் கெடுத்து இதுக்காச்சும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜஸ்ட் நான் கமெண்ட் பண்ணிட்டு வரேன். எஸ் ஓகே, நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இப்போதைக்கு நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரோக்ராம் போட்டு அதுக்கு அவுட் புட் வந்துச்சு. ஸோ எல்லாத்துக்கும் கோடும் ப்ளஸ் அதோட அவுட் புட்டையும் நான் இங்கே வந்து கமெண்ட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த ஃபைலில் வரிசையாக. இது வந்து உங்களுக்கு வந்து இந்த ஃபைலை நான் ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைப் போகலாம். நெக்ஸ்ட் டைப் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ரிவர்ஸ் ஆர்டர் பேட்டர்னாக பிரிண்ட் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு இங்கே பார்த்தோம் அப்படின்னா 1, 2, 3, 4, 5 இருக்கு. இப்போ எனக்கு மேலே 5 டிஜிட் வரணும், அடுத்து 4, 3, 2, 1 மேலே ஹையஸ்ட்லேருந்து குறைஞ்சி வரணும். ஸோ அந்த மாதிரி இது பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் 1 செகண்ட் திங்க் பண்ணி பாருங்கள், இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்ட்டு. உங்களால் திங்க் பண்ண முடியுதான்னு பாருங்கள். என்ன பண்ணுறோம் அப்படின்னா 1 ஸ்டார்ட் பண்ணி 5 முடிக்கணும். அப்போ நம்ம ரிவர்ஸில் வேணும்னா என்ன பண்ணுவோம், சிம்பிளாக 5 ஸ்டார்ட் பண்ணி 1 முடிப்போம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அண்ட் இந்த லாஜிக் அப்ளை பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து மேலே 5 ஸ்டார்ட் பண்ணி கீழே கம்மியாக முடித்தாலும், கீழே கம்மியாக ஸ்டார்ட் பண்ணி மேலே முடித்தாலும், நம்மளுக்கு எப்பயுமே ரோ அப்படின்றது சேஞ்ச் ஆகாது. எப்பயுமே 5 தான் வரும். ஸோ நம்ம இதில் எதுவுமே மாடிஃபை பண்ண தேவையில்ல, இங்கே மட்டும் நம்ம மாடிஃபை பண்ணால் போதும். ஸோ இங்கே நம்ம எங்கே என்ன மாடிஃபை பண்ணணும் அப்படின்னா, ஸ்டார்டிங் வேல்யூ வந்து 1 பதிலாக ரோன்னு கொடுக்கணும். ஏன்னா எனக்கு வந்து 5 ஸ்டார்ட் பண்ணணும், நம்ம ரோவோட வேல்யூ வந்து 5. ஸோ அந்த லாஜிக் நீ வச்சுக்கோங்க. ஸோ இங்கே நான் ரோவில் கண்டிஷன் செட் பண்ணுறேன். அப்போது எது பெருசாக இருக்கணும் அப்படின்னா கவுண்டர் தான் பெருசாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், கவுண்டரோட வேல்யூ ரோ, அப்போது இது 5 இருக்கும். இது வெறும் கவுண்ட், இது 1. ஸோ இது 5, இது 1, பெருசாக இருக்கும். ஸோ எப்பயுமே பெருசாகவே இருந்துட்டுருக்கும், அப்போது கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, மொதல் வாட்டி 5 இருக்கும், அடுத்த வாட்டி 4 நம்ம மைனஸ் கொடுக்குறனால, அதுக்கு அடுத்த வாட்டி 3, அதுக்கு அடுத்த வாட்டி 2, அதுக்கு அடுத்த வாட்டி 1, இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 0 வந்து செட் ஆனோடனே நம்மளுக்கு என்ன ஆயிரும்னா, கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை, அதாவது டிஸ்சாட்டிஸ்ஃபை ஆகி எண்ட் ஆயிரும். அதாவது 0 சொல்ல முடியாது, ஒவ்வொரு வாட்டியும் இந்த கவுண்ட்டுக்கு வந்தோடனே ஒரே ஒரு 2 வேல்யூவை மாற்றிருக்கேன். இங்கே ரோன்னு மாற்றிருக்கேன், இங்கே மைனஸ் மைனஸ்ன்னு மாற்றிருக்கேன். என்ன ஆகுதுன்னு செக் பண்ணி பார்ப்போம். ஜஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பிரிண்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அவுட்புட் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. அகெயின் ஜூம் பண்ணுறேன், 5, 1, 5, 2, 5, 3, 5, 4. ஸோ மேலேருந்து கீழே வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஆர்டர் சேஞ்ச் ஆயிடுச்சு, ரொம்ப சிம்பிள். அண்ட் கவுண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன், கவுண்ட்டுக்கு பதிலாக கவுண்டர் யூஸ் பண்ணுவோம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஒரே ஒரு கீவேர்டை மட்டும்தான் மாற்றுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சேம் ப்ரோக்ராம் தான், பட் 5, 4, 3, 2, 1, 5, 4, 3, 2, 5, 4, 3, 5, 4, 5 அப்படின்னு பிரிண்ட் ஆயிருக்கு. ரொம்பவே சிம்பிள் தான். ஸோ நீங்கள் இப்படி நம்பரும் பிரிண்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா சிம்பிளாக நான் சொன்ன மாதிரி ஏதாச்சும் சிம்பிள்ஸ் பிரிண்ட் பண்ணலாம். கவுண்டர்ட் அப்படின்ற வேர்டே நீங்கள் 5 பிரிண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். கவுண்டர் கவுண்டர் 5 வாட்டி, 4 வாட்டி, 3 வாட்டி, 2 வாட்டி, 1 வாட்டி. ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே நம்பர்ஸ் சிம்பிள்ஸ் தான் கொடுப்பாங்கன்னு இல்லை, இந்த மாதிரி வேர்ட்ஸ் கொடுக்கலாம். அண்ட் ஒவ்வொரு வேர்டுக்கும் நடுவில் ஸ்பேஸ் வரணும்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் இந்த இடத்துல போய் ஒரு ஸ்பேஸ் கொடுக்கலாம். அப்போ என்ன ஆகும், நம்மளுக்கு ஓவராலாக எல்லா இடத்துலையுமே ஸ்பேஸ் வரும். இந்த மாதிரி ஸ்பேசியஸாக உங்களுக்கு பிரிண்ட் ஆகும். இல்லாட்டி ஹாயவே இந்த மாதிரி பிரிண்ட் பண்ண சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஹாய்னு இந்த மாதிரி கொடுத்துட்டு ரன் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும், ஹாயே இந்த மாதிரி பிரிண்ட் ஆகும் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஒரு ஆர்டரில்.
ஸோ இதை இந்த மெத்தடில் மட்டும் தான் அப்ளை பண்ணணும் இல்லை. ஸோ இங்கே ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகி இங்கே ஃபைவ் வரைக்கும் முடிப்போம்லாம், நம்ம அந்த லாஜிக் அப்ளை பண்ணலாம். ஸோ எந்த லாஜிக்கில் வேணாலும் நீங்கள் பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் பிரிண்ட் ஆகும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. வெறும் நாலு லைனை வச்சுட்டு நம்ம என்ன வேணால் பண்ணலாம். இப்போ நான் இந்த இடத்துல அஞ்சுன்னு கொடுத்துருக்கேன், எக்ஸாம்பிள் 50 கொடுத்து பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இடம் பத்தாதுன்னு நினைக்கிறேன் அநேகமாக. எஸ் இங்கே பாருங்கள், ஜஸ்ட் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பெருசாகிக்கிறேன். ஸோ நான் 50 கொடுத்தேன், அப்போ 50 இது பிரிண்ட் ஆகும், அடுத்து 49, 48, 47 அப்படின்னு பிரிண்ட் ஆகி கடைசியில் 1 வரைக்கும் வரும். ஸோ நம்ம எழுதின கோடு 4 லைன் தான் கோடு. நம்மளோட இன்புட் எப்படி மாறுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன வேணால் பெர்ஃபார்ம் பண்ணலாம். இன்னும் சிம்பிளிஃபைடாக அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு வாட்டியும் நான் சோர்ஸ் கோடில் போய் இங்கே 5, 50, 10 மாற்றணும். இப்படி நான் பண்ணக்கூடாது, இது வந்து நல்ல மெத்தட் இல்லை. அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, யூசர் கிட்ட இருந்து இன்புட் வாங்கணும். யூசர் கிட்ட இருந்து இன்புட் வாங்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த இடத்துல 15 ஃபிக்ஸ் பண்ணாமல் ஜஸ்ட் டிக்ளேர் மட்டும் பண்ணுறேன், இல்லாட்டி இனிஷியலாக 0 நான் சைன் பண்ணிக்கிறேன். அடுத்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஸ்கேனர் அப்படின்னு நம்ம ஒரு ஃபங்க்ஷன் படிச்சிருப்போம், இதெல்லாமே பேசிக்ஸ். ஸோ ஸ்கேனர் யூஸ் பண்ணி நான் ஒவ்வொரு வாட்டியும் இன்புட் வாங்க போகிறேன். அந்த இன்புட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம அவுட்புட் கொடுக்கலாம். ஸோ ஸ்கேனரில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, system.in கொடுப்போம். ஏன்னா அப்போ தான் நம்ம இன்புட் வாங்க முடியும். இதெல்லாம் பேசிக் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் செமிகோலன், நம்ம எதில் போய் ஸ்டோர் பண்ண போகிறோம் இன்புட்டை, ரோவில். அப்போது ரோ ஈக்குவல் டு இன்புட் டாட் நெக்ஸ்ட் இன்ட், ஏன்னா நம்ம இன்டீஜர் வாங்க போகிறோம் அந்த ஃபைனலாக ஒரு செமிகோலன். இப்போ நான் இந்த மாதிரி கொடுக்குறேன் அண்ட் ரன் பண்ணுறேன். இப்போ என்ன ஆகாதுன்னா, எனக்கு வந்து எந்த மெசேஜும் வராது. சப்போஸ் நான் வந்து 2 கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு 2 வாட்டி இந்த மாதிரி பிரிண்ட் ஆகும். இன்னும் என்ன டைப் பண்ணணும்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு மெசேஜ் பிரிண்ட் பண்ணலாம், எஸ் அவுட் அப்படின்னு கொடுத்துட்டு என்டர் த நம்பர் ஆஃப் ரோஸ் அப்படின்னு நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அவுட்புட் வரும்போது அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி கேட்கும் ரன் ஆனவுடனே என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி என்டர் த நம்பர் ஆஃப் ரோஸ், நீங்கள் 5 கொடுத்தா 5 வரும், 8 கொடுத்தா 8 வரும். சப்போஸ் நான் 7 கொடுத்து என்டர் கொடுக்குறேன், அப்போ எனக்கு என்ன ஆகும், இந்த மாதிரி 7 பிரிண்ட் ஆகும். இதே லாஜிக்கை இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த எல்லா ப்ரோக்ராமுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ ஒரு இன்புட்டை நீங்கள் யூசர்கிட்ட வாங்கலாம், அந்த இன்புட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பேட்டர்ன்ஸ் பிரிண்ட் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி வருது. இதே இதில் அகெயின் நான் மறுபடியும் போயிட்டு இந்த இடத்துல 1 கொடுத்துட்டு இந்த இடத்துல மைனஸ் மைனஸுக்கு பதிலாக அகெயின் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ப்ளஸ் ப்ளஸ் கொடுக்குறேன். அதே கூட மறுபடியும் ரன் பண்ணுறேன், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ரன், நம்மளுக்கு இப்போ என்ன மேலே 5 வாட்டி ஹை பிரிண்ட் ஆயிருக்கு, அதாவது 7 வாட்டி. சேம் கோட் 7 கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஊப்ஸ், நம்மளுக்கு வந்து இன்ஃபினிட்டி லூப் போயிட்டுருக்கு. நான் ஜஸ்ட் இந்த இடத்துல போய் ஸ்டாப் கிளிக் பண்ணி ஸ்டாக் பண்ணிட்டேன், அதாவது இந்த இடத்துல நான் கண்டிஷனை மாற்ற மறந்துட்டேன். ஓகே, கண்டிஷனை மாற்றியாச்சு. இப்போ ரன் பண்ணுவோம். ஓகே, என்டர் த நம்பர் ஆஃப் ரோஸ், 7 கொடுக்குறேன். எஸ் இப்போ நம்மளுக்கு கரெக்டாக பிரிண்ட் ஆச்சு. அண்ட் இந்த மெத்தட் அவ்வளோதான் ஓவர். நம்ம நெக்ஸ்ட்டு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பேட்டர்னுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் இதோட கோடை நான் என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா, கீழே போய் ஆட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஸோ ஜஸ்ட் நான் அந்த ப்ரோக்ராம் ஒரு காப்பி எடுத்து வச்சிட்டேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் டாபிக் போகலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இந்த சைட்லாம் கேப் வருது பார்த்தீங்களா, நம்மளுக்கு வந்து ரைட் சைடில், இதை வந்து நம்ம லெஃப்ட் சைடில் மாற்றணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுக்கு என்ன நீங்கள் லாஜிக் யூஸ் பண்ணுவீங்க, ஜஸ்ட் பேசிக்காக திங்க் பண்ணி பாருங்கள் 1 செகண்ட். உங்களால் கொண்டு வர முடியுதா அப்படின்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஏதாச்சும் ஐடியா வருதா எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ நம்மளுக்கு ரைட் சைட்லாம் கேப் வருது ஒவ்வொன்றுக்கும், ரைட் சைடு வராமல் எனக்கு லெஃப்ட் சைடில் இந்த கேப்ஸ்லாம் வரணும். அதை தான் இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லாத்துக்குமே சின்ன சின்ன லாஜிக் தான். ஸோ நீங்கள் சின்ன சின்ன லாஜிக்கை மாற்றினா கிட்டத்தட்ட உங்களால் ஒரு 50 மேற்பட்ட பாசிபிள் காம்பினேஷன்ஸ் பண்ண முடியும். எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி 2 லூப் போட்டு பண்ணீங்க அப்படின்னா 100 கணக்கில் பாசிபிலிட்டிஸ் நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதுலேயே ரோ எனக்கு 5 வாட்டி தான் நடக்கணும், அதனால இதில் நான் எந்த சேஞ்சுமே பண்ணலை. இப்போது நான் என்னோடய வேல்யூ பிரிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்பேஸை பிரிண்ட் பண்ணணும். அதாவது ஸ்பேஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கிட்டு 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 ஃபில் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வருது, எனக்கு முன்னாடி வரணும். அதனால உள்ளே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்பேஸை பிரிண்ட் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு ஃபார் லூப், ஸோ இன்ட் ஸ்பேஸ் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஸ்பேஸ் வந்து எனக்கு எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா 1 ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? அண்ட்
ஸ்பேஸோட வேல்யூவை நான் செக் பண்ணோம், எப்படி செக் பண்ணலாம்? ஸ்பேஸ் கிரேட்டர் தேன் கவுண்ட். ஸோ எனக்கு வந்து கவுண்ட் எவ்வளவோ, அதாவது நம்ம இங்கே என்ன பண்ணோமோ அதே தான் மேலே பண்ண போகிறோம். ஆனால் ஃபஸ்ட்டு இந்த நம்பராக வருதுல நம்பர் பிரிண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஸ்பேஸை பிரிண்ட் பண்ண போகிறோம். ஸோ ஸ்பேஸ் கிரேட்டர் தேன் ஆர் ஈக்குவல் டு கவுண்ட். நான் இப்போ இது பண்ணி முடிச்சோன்னே உங்களுக்கு புரியும். அடுத்து நம்ம என்ன பண்ணணும், ஸ்பேஸை இன்க்ரிமெண்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் இதோட லூப்பை ஸ்டார்ட் பண்ணணும். லூப்குள்ளே போயிட்டு எதுவும் பண்ண தேவையில்ல. பேசிக்காக எனக்கு வந்து எஸ் அவுட் போட்டுட்டு ஒரே ஒரு ஸ்பேஸ் பிரிண்ட் ஆகணும். அண்ட் எனக்கு எல்லன் தேவையில்ல. எஸ் ஓகே, எம்டி ஸ்பேஸ். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இன்னொரு ஃபார் லூப் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் இதை சின்னதாக்கிக்கும். ஆட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு ஃபார் லூப் உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஃபார் லூப்பில் என்ன பண்ணுறேன்னா ஸ்பேஸை பிரிண்ட் பண்ணுறேன். அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி நம்பர்ஸை பிரிண்ட் பண்ணோம், அதே மாதிரி இங்கே ஸ்பேஸை பிரிண்ட் பண்ணுறேன். அண்ட் கீழே உள்ளதில் ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணணுமான்னு பார்த்தோம் அப்படின்னா கீழே உள்ளதில் எதுவுமே நம்ம சேஞ்ச் பண்ண போகிறதில்ல. அதாவது எடுத்தோன்னே இப்படி நம்பரை பிரிண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்சம் ஸ்பேஸை பிரிண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்பரை பிரிண்ட் பண்ண போகிறோம். அதனால எக்ஸ்ட்ரா ஒரு ஃபார் லூப் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது ரன் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுதுன்ட்டு. நம்பர் ஆஃப் ரோஸ் கேட்குது, 5 கொடுக்குறேன். எஸ் நம்மளுக்கு வந்து அவுட்புட் கிடச்சிருச்சு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். ஒவ்வொரு இதுக்கு முன்னாடியும் எனக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா எனக்கு வந்து அந்த ஸ்பேசஸ் வந்து கரெக்டாக நம்மளுக்கு அலைன் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் நான் முன்னாடி ஒரு நம்பருக்கு ஒரு ஸ்பேஸ், ரெண்டு நம்பருக்கு ரெண்டு ஸ்பேஸ், மூணு நம்பருக்கு மூணு ஸ்பேஸ், நாலு நம்பருக்கு நாலு ஸ்பேஸ், அஞ்சு நம்பருக்கு அஞ்சு ஸ்பேஸ் அந்த மாதிரி நான் விட்டு பிரிண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்பேஸ்லேயே இது ஒரு பாசிபிலிட்டி. இன்னொரு பாசிபிலிட்டி என்னென்னா நம்பரை மேக்ஸிமம்லேருந்து பிரிண்ட் பண்ணலாம். ஸோ மேக்ஸ் மந்த்லேருந்து பிரிண்ட் பண்ணி அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வேறு காம்பினேஷன் கிடைக்கும். அது எப்படி பிரிண்ட் பண்ணலாம்? அகெயின் நம்மளோட கோடில் சின்னதாக ஏதாச்சும் நம்ம சேஞ்ச் பண்ணணும். என்ன சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னா இந்த இடத்துல போயிட்டு ரோ கொடுத்துடலாம். அண்ட் ரோ கொடுக்கக்கூடாது, எஸ் ரோவே கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல போயிட்டு ஒவ்வொரு வாட்டியும் மைனஸ் பண்ணணும். எஸ் அண்ட் இந்த இடத்துல கண்டிஷனை மாற்றணும். ஓகே ரன் பண்ணலாம். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். நம்பர் ஆஃப் ரோஸ் கேட்குது, 5 கொடுக்குறேன். ஓகே எஸ் இப்போ நம்மளுக்கு தேவையானபடி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் ஆர்டரில் வந்திருக்கு. ஸோ 5 ஸ்டார்ட் ஆயிருக்கு. 5 4 3 2 1 5 4 3 5 4 5 4 5. இது ஒரு புது பாசிபிள் காம்பினேஷன். அதாவது முன்னாடி ஸ்பேஸ் கொடுக்குறோம், ஸ்பேஸ்க்கு அப்புறம் நம்ம நம்பர் கொண்டு வரும். ஸோ இந்த மாதிரி உங்களை பிரிண்ட் பண்ண சொல்லுவாங்க. இல்லாட்டி இது எப்படி இருக்காதுன்னு நீங்கள் பார்க்கலாம். சப்போஸ் இதுலேயே வேறு ஏதாச்சும் கேட்டாங்கன்னா டபுள் கோட்ஸ் போட்டு அண்ட் ஸ்பேஸ் கொடுத்து அண்ட் ரன் பண்ணுறேன் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். நம்பர் ஆஃப் ரோஸ் கேட்குது, என்ன பண்ணலாம்? ஒரு 3 கொடுப்போம். எஸ் முன்னாடி ஸ்பேஸ் விட்டு நம்மளுக்கு வேல்யூஸ் பிரிண்ட் ஆகுது. இந்த மாதிரி எவ்வளோ நம்பர் ஆஃப் பாசிபிலிட்டிஸ் வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போது நான் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட சம் பாசிபிலிட்டிஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்களாம் கொஞ்சமாச்சும் ட்ரை பண்ணணும்ல. ஸோ நீங்கள் என்ன ட்ரை பண்ணலாம் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் தானே, அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னன்னா ஜஸ்ட் இந்த இடத்துல நான் பேஸ் பண்ணுறேன் அசைன்மெண்ட் அப்படின்னு போட்டு, அண்ட் ரொம்ப ஈஸியாகவும் தர மாட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிக் உங்களுக்கு திங்கிங்கே இல்லாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு இதை பிரிண்ட் பண்ணணும். ஸோ இது ரொம்ப சிம்பிள் தான், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஜஸ்ட் எனக்கு 7 நம்பர்ஸ் வாங்கி இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணணும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்பர் எக்ஸசைஸ் 1. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னொரு இது நீங்கள் ட்ரை பண்ணணும். அது என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன், இங்கே ஒரு ஸ்பேஸ், இங்கே ரெண்டு ஸ்பேஸ், இங்கே மூணு ஸ்பேஸ், இங்கே வந்து சம் ஸ்பேஸ் அண்ட் இங்கே ஒரு ஸ்பேஸ். எஸ் ஃபைனலாக இந்த வேல்யூ. எஸ் இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் எனக்கு பிரிண்ட் ஆகணும். ஸோ நான் முதல் கொடுத்த சிங்கிள் அசைன்மெண்ட் வந்து ரொம்ப சிம்பிள். நான் ஆல்ரெடி அதை நான் இங்கே எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கேன். பட் என்னோடய கோடை ரெஃபர் பண்ணாங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கொடுத்துருக்க அசைன்மெண்ட் வந்து கொஞ்சம் திங்க் பண்ணணும். நீங்கள் லைட்டாக நீங்கள் திங்க் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு ஒரு ஹிண்ட் தரேன். இந்த மாதிரி பேட்டர்ன் நீங்கள் பிரிண்ட் பண்ணணுன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம அப்ளை பண்ண மாதிரி 3 ஃபார் லூப் இந்த மாதிரி யூஸ் பண்ணணும். 1 வந்து நம்பர் ஆஃப் ரோஸ். ஸோ இந்த இடத்துல ரோ, ஸோ ரோவோட வேல்யூ 7 கொடுத்தீங்க அப்படின்னா இது 7 வாட்டி இந்த மாதிரி நடக்கும். இன்னொன்று வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஸ்பேஸை பிரிண்ட் பண்ணும். ஸோ முதலுக்கு இந்த ஸ்பேஸ், ரெண்டாவதுக்கு இது ஸ்பேஸ், மூணாவதுக்கு இது ஸ்பேஸ் அப்படின்ட்டு இந்த ஃபார் லூப் ஸ்பேஸை பிரிண்ட் பண்ணும். அண்ட் இந்த கடைசியாக இருக்க ஃபார் லூப் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த வேல்யூஸை ஒவ்வொரு ரோலையும் பிரிண்ட் பண்ணும். ஸோ இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குற ஹிண்ட்.
உங்களுக்கு எத்தனை ஃபார் லூப் வரும்னு சொல்லிட்டேன், ஒவ்வொரு ஃபார் லூப்பும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டேன், நீங்க கரெக்டா என்ன கண்டிஷன் யூஸ் பண்ணணும், எங்க ஸ்டார்ட் பண்ணணும், எங்க எண்ட் பண்ணணும் அப்படின்றத நீங்க திங்க் பண்ணி பாருங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ மட்டும் நம்ம ஒரு 10 பாசிபிள் பேட்டர்ன்ஸ் பார்த்துருக்கோம், அண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பாசிபிலிட்டிஸ் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். அண்ட் ரெண்டு லூப் வச்சு பண்றது, மூணு லூப் வச்சு பண்றது, எல்லாத்துக்குமே நான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன், இதையும் நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த இவ்வளோ விஷயம் சொல்லியுமே உங்களால் பேசிக்காக அதை திங்க் பண்ணி பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு வந்து கான்செப்ட்ஸ் எல்லாம் சரியாக புரியலேன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் என்னெல்லாம் லாஜிக் வரும்ன்ட்டு. எடுத்தோடனே கரெக்டாக பண்ணிட முடியாது. அண்ட் எல்லா பாசிபிலிட்டியும் ட்ரை பண்ணி பாருங்கள். கிரேட்டர் தென், லெஸ் தென், இன்க்ரிமெண்ட், டிக்ரிமெண்ட், அண்ட் ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸு, இந்த மாதிரி நிறையா திங்ஸ் வரும், எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் கிராஸாக பார்த்தோம்னா 2 2 3 3 3 4 4 5 6 7 இருக்குது. இந்த சைடு பார்த்தோம் 1 2 3 ஆர்டராக வந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி நிறையா திங்ஸ் இருக்குது. நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்றத ஒரு பேப்பர் பென்சில் எடுத்து எழுதி கிராக் பண்ணி பாருங்கள். அதாவது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு, ஒவ்வொரு நம்பருக்கு நடுவில் என்ன டிஃப்ரென்ஸ், ஒவ்வொரு லைன்லையும் எந்த நம்பர் மிஸ் ஆகுது, ஸோ அந்த நம்பர் மிஸ் ஆகணும்னா நம்ம என்ன கண்டிஷன் யூஸ் பண்ணணும், எவ்வளோ ஸ்பேஸ் யூஸ் பண்ணணும், கரெக்டாக அந்த இடத்துல கவுண்டை பிரிண்ட் பண்ணணுமா, ஸ்பேஸை பிரிண்ட் பண்ணணுமா, கவுண்டரை பிரிண்ட் பண்ணணுமா, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நீங்கள் யோசிக்கணும். ஸோ இந்த மாதிரி திங்க் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களோட திங்கிங் பவர் கூடும். ஸோ இந்த மாதிரி ஓனாக ட்ரை பண்ணாலே போதும், உங்களால் சம் ஓன் ப்ராப்ளம்ஸும் ட்ரை பண்ண முடியும். ஏன்னா எடுத்தோன்னே எப்பயுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஃபிக்ஸ்டு ப்ராப்ளம்ஸ்லாம் கேட்க மாட்டாங்க, எப்பயுமே இந்த மாதிரி சம் ஓன் ப்ராப்ளம்ஸும் கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. அதனால கண்டிப்பாக ஓனாக இதை சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இதோட ஆன்சர்ஸை நான் என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ஓரளவுக்கு இந்த வீடியோவில் கொஞ்சம் கண்டென்ட் பார்த்துருக்கோம், அண்ட் இது கொஞ்சமாச்சும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் இதில் ஏதாச்சும் சஜஷன் தாட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் டெக்னிக்கல் டியூட்டோரியல்ஸ் பார்க்கணும் அப்படின்னா என்னோட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை நான் என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். We'll be right back.